பனைமரம். பார்கொண்ட கவிஞர்கள் பலர் பாடிட, பாமரன் எனக்கோ பனைபாட வாய்ப்பு. பனை ஓலை பஞ்சத்தில் மிஞ்சாமல் இருந்திருந்தால் சங்க இலக்கியங்கள் பசியில் மாண்டிருக்குமே. ஆழ்கடலில் ஆழிப்பேரலை அணிவகுத்து ஆட்கொண்டாலும் அணையிட்ட பனையினை அசைத்திட வழியுண்டோ? அந்நியனும் ஆங்கிலேயனும் மறுக்க முடியுமோ? மகிழுந்து முன்மாதிரி நுங்கு வண்டியென ஓருடலில் 2 மாதங்கள் ஓர் உயிர் சுமந்தால் தாயெனில், அடிமரத்தில் அணிலுக்கோர் பொந்தன, நடுமரத்தில் மரங்கொத்திக்கோர் பொந்தன, கொண்ட கெட்டு சாய்ந்த போதும் கொஞ்சம் கிளிகளுக்கு பொந்தன, காக்கையோ கழுகோ வித்தியாசம் அறியாது, கருணையால் இடம் காட்டிடுமை பனை, தூக்கணாங்குருவி தூறையாடிட குடிசைக்கு கீற்றாக, வீட்டுக்கு உத்தரமாக, புடைப்புக்கு முரமாக, தலைக்கு தொப்பியாக, படுக்க பாயாக, விதை விதைக்க மரக்கா புட்டியாக, கட்டு கயிறு திரிக்க, இடத்திற்கு வேலியடைக்க, அடுக்கடுக்கா அணிவகுக்கும் பனையின் பயன். பள்ளு முளைக்கா மழலையும் பனங்கற்கண்டு சுவையறியுமே, பள்ளு போன கிழவனும் பதனியின் பயனறியுமே, பனங்கருப்பட்டி பனை வெள்ளமும் பாடை போகும் வயதிலேயும் பக்குவமா இரத்தமூறுமே, பனைவோலை பட்டையில் உண்டால் பழைய சோறும் பஞ்சாமிர்தமாய் தித்திக்குமே, பனைமரம் பட்டுப்போனால் பசுமையும் பாலையாகுமே, பயனறிந்த பண்டை தமிழர்கள் மாநில மரமென, கம்போடியா நாட்டினரோ தேசிய மலரென, பனையருமை பாமரன் மட்டுமே அறிவான், பஞ்சம் வந்தால்தான் உலகமே அறியும். பனைமரங்களை பாதுகாப்போம். கவிஞர் சிவனேஷ்.